ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜோஷிமா சமையல். நோம்பு கஞ்சி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் ஒரு கிளாஸ் பச்சரிசி சேர்த்துக்கிறேன். கட்டாயம் நோம்பு கஞ்சி பச்சரிசியில் தான் செய்வாங்க. ஒரு 1/4 கிளாஸ் பாசிப்பருப்பு, கொஞ்சமாக வெந்தயத்தை நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதோட சேர்த்துக்கோங்க. இது 2-3 டைம் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு 4 பல்லு பூண்டு, கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கொஞ்சமாக இஞ்சி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகா, 1/2 தக்காளி, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி மிதமான சூட்டில் ஒரு 4 விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுவே நல்லா குழைய ஒரு 4 விசிலே போதும். இப்போ விசில்லாம் போயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இதை மாதிரி ஒரு முறை நீங்கள் நோம்பு கஞ்சி செய்து பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்தது. இப்போ நல்லா குழைய மசிச்சாச்சு. இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சூடு பண்ணி சேர்த்துக்கோங்க. பச்சை தண்ணி சேர்க்க தேவையில்லை. கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பத்தாத டைமில் திருப்பியும் சேர்த்துக்கிறேன் நான். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கட்டாயம் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதை தாளிச்சிக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கட்டாயம் தேங்காய் எண்ணெயில் தான் தாளிப்பாங்க நோம்பு கஞ்சி. ஒரு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தாளித்து அந்த கஞ்சியில் நல்லா சுருணு உரைக்கிற மாதிரி ஊற்றணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நோம்பு கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. இது வரைக்கும் ஜோஷிமா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். ஓகே, பாய். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.